16 years ago, one hungry parrot landed on Joseph's roof, and Joseph decided to feed her. That parrot invited her friends. One became 500, and now it's 4,000 hungry parrots. He pays $50 per day out of his personal savings just to feed these birds when no one else would. This பாத்தீங்களாங்க எவ்வளோ அழகா ஆண்டவர் ஒவ்வொன்றுக்கும் பிழை போட்டுக்கிறாருன்னு. இந்த மனுஷன் ஒன்றுக்கு தான் போட்டாராம். ஆனால் அதோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டு ஆக மொத்தம் இப்போ ஒரு 4,000 பேரட்ஸ் அந்த மனுஷனால் போஷிக்கப்படுது. இதுக்கெல்லாம் ஒரு தலைவர்கள் இல்லை, ராஜா இல்லை, ஒரு அதிபதி இல்லை, மந்திரி இல்லை. ஆனால் கூட இவைகள்லாம் வாழுது இல்லையா கவலை இல்லாமல். நம்மளுக்கு தகப்பன் இருக்கார், பரம தகப்பன் ஜீசஸ் இருக்காங்க. அண்ட் நம்மளுடைய பேரண்ட்ஸ்லாம் இருக்காங்க. நம்மளுக்கு ஆண்டவர் நல்லா வழி நடத்தி வர்றாரு. ஆகாயத்து பறவைகள் விதைக்கிறதும் இல்லை, அதுக்கு அறுக்கிறதும் இல்லை, நூற்கிறதும் இல்லை, சேர்க்கிறதும் இல்லை. ஆனாலும் தகப்பன் பிழை பூட்டுகிறார். உங்கள் பிழை பூட்ட அவர் வல்லவராக இருக்கிறார். அதனால் பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. உங்களோட தேவைகளுக்காக ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணுங்கள். உங்களோட என்ன கஷ்டமாக இருந்தாலும் அவர்கிட்ட சொல்லுங்கள். அவர் உங்களை போஷிப்பார். தேங்க்யூ.